single day I'm gonna make something great. That's my way. Every single day. Welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio. இன்றைய நவ்காஸ்ட் அலர்ட் மழை எச்சரிக்கை 8 மே 2021 பிற்பகல் 3 மணி நிலவரம். இந்த சேனலுக்கு நீங்கள் புது வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த MJO என்ற நிகழ்வு இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்திய பெருங்கடல் அருகாமையில் வந்துவிட்டது. இனி வரக்கூடிய நாட்களில் மழை தீவிரத்தன்மை அடையும். நிறைய இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இன்றைய காலையில் நம்ம வீடியோவில் குறிப்பிட்ட மாதிரியே பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் பகுதிகளில் மழை பெஞ்சிருக்கு. கும்பகோணம் சில பகுதிகளில் மழை பெஞ்சிருக்கு. தஞ்சாவூரில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் இந்த மழைமேகங்கள் திருச்சி சுற்று வட்டார பகுதிகளில் எல்லா இடங்கள்லையுமே கவர் ஆகிடும். பெரம்பலூர், துறையூர், முசிறி, திருச்சி, மணப்பாறை பகுதிகளில் மழை பெய்யும். புதுக்கோட்டை பகுதிகளிலையும் மழை பெய்யும். இப்பொழுது பார்த்திங்க அப்படின்னாக்கா பேரையூர் பகுதிகளில் ஆல்ரெடி மதுரையில் மழை பெஞ்சிருச்சு. இப்போ பேரையூர் பகுதிகள்லையும் வாடிப்பட்டி பகுதிகள்லையும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. விளாத்திக்குளம் பகுதிகள்லையும் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கடையநல்லூர், நாகர்கோவில், கன்னியாகுமரி பகுதிகளிலும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய நேரங்களில் கம்பம், போடிநாயக்கனூர், கொடைக்கானல் பகுதிகளிலையும் இந்த மழை தொடங்கக்கூடும். அதே மாதிரி வட தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா திருவண்ணாமலை பகுதி ஒட்டிய செஞ்சி பகுதிகளில் இப்போ நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திருவண்ணாமலை பகுதிக்கு அந்த மழை வரக்கூடும். அதே மாதிரி தமிழ்நாடு சென்னை பார்டரான ஊத்துக்கோட்டை, சத்தியவேடு, மெய்யூர் பகுதிகளில் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அது வரக்கூடிய மணிக்கூறுகளில் திருத்தணி, நகரி, ஷோலிங்கர் இந்த பகுதிகளில் வரக்கூடும். இன்றைக்கி வேலூருக்கு ஒரு மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தெரிகிறது. ஆம்பூர், கிருஷ்ணகிரி பகுதிகளில் மிதமான மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் தெரிகிறது. சேலம் கொஞ்சம் 50-50 மழை வரலாம். ஈரோடு, பவானி, கோயம்புத்தூர் பகுதிகளில் இன்றைக்கி மழை இருக்குது. சத்தியமங்கலம் பகுதிகளிலையும் லேசான மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் பகுதிகளில் இன்றைக்கி லேசான மழை வருவதற்கு சான்சஸ் இருக்குது. மழை பிரதேசங்களான வால்பாறை, ஊட்டி, கொடைக்கானல் பகுதிகளில் சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை லேசான மழை வருவதற்கு சான்சஸ் இருக்குது. சென்னை பொறுத்தவரையிலும் லேசான மழை வருவதற்கான வாய்ப்புகள் தெரிகிறது. பார்ப்போம் இது எப்படி முன்னேறுகிறது அப்படின்னு. கேரளாவை பொறுத்தவரையிலும் திருவனந்தபுரம் பகுதிகளிலையும் கொல்லம், காயங்குளம், கொச்சின், ரன்னி, மூவாட்டுப்புழா, தொடுப்புழா பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திரிசூர், பாலக்காடில் லேசான மழை. கண்ணூர், கோழிக்கோடு, கண்ணூர், வடகரா, மலப்புரம், வயநாடு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கர்நாடகா பொறுத்தவரையிலையும் இப்போதைக்கு சிர்சி அந்த பகுதிகளில் மங்களூருக்கு வடக்காகவும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வரக்கூடிய நேரங்களில் இது உடுப்பி, மங்களூர் பகுதிகளிலையும் விரிவடைக்கூடும். ஸோ இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, MJO அலைவு சாதகமாக வந்துட்டதுனால டெஃபினட்டாக வரக்கூடிய நாட்களில் மிக தீவிரமான மழை நிகழ்வுகள் நிறைய இடங்களில் நடக்கக்கூடும். நாளை காலையில் வீடியோவில் நம்ம இன்னும் ரொம்ப டீட்டெயில்டான வீடியோஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப உபயோகரமான வீடியோ. உங்களுக்கு புயலை பற்றின நிறைய அப்டேட்ஸ் நாளை காலையில் காத்துக்கிட்டு இருக்குது. நாளை மாலை முதல் நாளை மத்தியானம் அல்லது உங்களுக்கு நவ்காஸ்ட் அலர்ட் நேரலையாகவே தொடரும். நம்ம நேரலையில் உங்கள் கேள்விகளுக்கு பதில் கொடுப்போம். நாளை முதல் தினசரி இந்த லாக்டவுன் முடிகிற வரையிலையும் நான் உங்களுடன் நேரலையில் இணைந்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நேரலையில் வருவது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் புது வியூவராக இருந்தால் இது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷன் Rainman Studio.